வணக்கம் மக்களே, நான் உங்கள் நிரேஷ். வெல்கம் டு டெக் பேச தமிழ். இன்றைக்கி நம்ம சேனலில் சோனி X80J 55 இன்ச் எல்இடி டிவியோட அன்பாக்சிங் ப்ளஸ் ரிவ்யூ பற்றி தான் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி இப்போ தான் ஃபஸ்ட் டைம் நம்ம சேனலில் பார்க்குறீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணிக்கங்க. அப்போ தான் நம்ம போடுற வீடியோக்கான நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு உடனே வரும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த சோனி Bravia 55 இன்ச் டிவியோட மாடல் நேம் பார்த்தீங்கன்னா KD55 X80J. இந்த டிவி நான் ஆஃப்லைனில் தான் வாங்கினேன். ஆன்லைனை விட பெஸ்ட்டு ப்ரைஸு, ரொம்ப கம்மியாக வாங்கினேன். நீங்கள் ஆன்லைனில் புக் பண்ணுறதுக்கு முன்னாடியே இங்கே பக்கத்தில் இருக்க ஷோரூமில் போய்ட்டு விசாரிங்க. உங்களுக்கு நியர்பை ஷோரூம் ஏதோ அங்கே போய்ட்டு ஒரு 4-5 கடையில் விசாரிங்க. எங்கே கம்மியாக இருக்கோ அங்கே கூட பார்த்து வாங்கிக்கிங்க. இது பார்த்திங்கன்னா நான் ஆர்டர் பண்ணி கடையில் சொல்லி பணம் கொடுத்துட்டு மறுநாள்லே எனக்கு டிவி டெலிவரி பண்ணி ஃபிட்டிங்கும் பண்ணி கொடுத்துட்டாங்க. ஈவினிங்லாம் ஃபிட்டிங் பண்ணிட்டாங்க. அதே மாதிரி நீங்கள் டிவி வாங்குறதுக்கு முன்னாடி உங்கள் வீட்டோட சைஸுக்கு ஏற்ற மாதிரி வாங்கிக்கிங்க. ரொம்ப பெரிய ரூமாக இருந்தால் பெரிய டிவி வாங்க. சின்ன ரூமில் பெரிய டிவி வச்சிங்கன்னா உங்களுக்கு அதிக பிக்சலில் நீங்கள் குவாலிட்டியான வீடியோ போட்டிங்கனாலுமே உங்களுக்கு பிக்சல் கம்மியாக இருக்கிற மாதிரி தான் ஃபீல் ஆகும். ஏன்னா டிஸ்டன்ஸ்லேருந்து பார்க்கும்போது தான் உங்களுக்கு அந்த பிக்சல் ரொம்பவே எடுத்து காமிக்கும். உங்களுக்கு கலர் ஷேடு எல்லாமே உங்களுக்கு குவாலிட்டியாக இருக்கும். அப்போ தான் இப்போ இது 55 இன்ச் டிவி நீங்கள் மெஷர் பண்ணுறீங்க வீட்டிலனா டேப் மெஷர்மெண்ட்டு உங்களுக்கு இன்ச்சில் பார்த்தீங்கன்னா 49 இன்ச் வரும். நீங்கள் துணி மெஷர் பண்ணுற டேப் எடுத்து மெஷர் பண்ணிக்கிங்க உங்கள் வாலில் வச்சு. 55 இன்ச்சுன்றது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு டயக்னல் தான் கொடுத்துருப்பாங்க. இதே நீங்கள் லென்த்தாக பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 129 சென்டிமீட்டர் தான் வரும். இன்ச்சில் பார்த்தீங்கன்னா 49 இன்ச் வரும். உங்களோட டிவி பாக்ஸில் பார்த்தீங்கன்னா ஒரு டிவி யூனிட்டு, வாரண்டி கார்டு, ஸ்மார்ட் ரிமோட்டு, டேபிள் டாப் ஸ்டாண்டு, யூசர் மேனுவலு, 2 AAA சைஸ் பேட்ரி, அப்புறம் 3 பின் பவர் கனெக்டர் இதெல்லாம் தான் இருக்கும். உங்களுக்கு ஸ்டாண்டு பார்த்தீங்கன்னா மெட்டல் பாடியில் தான் கொடுத்துருவாங்க. வால் மவுண்ட்டு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஃபிட்டிங் பண்ணுறதுக்கு வராங்க பாருங்கள், அவங்களே எடுத்துகிட்டு வருவாங்க. பாக்ஸில் வராது, அவங்க செப்பரேட்டாக எடுத்துகிட்டு வந்து ஃபிட் பண்ணி கொடுத்துருவாங்க. அதுக்கு காசுலாம் கிடையாது. ரிமோட் உங்களுக்கு மேஜிக் ரிமோட் கிடையாது, நார்மல் ஸ்மார்ட் ரிமோட் தான். அது ப்ளூடூத் கனெக்டிவிட்டி தான், ரொம்பவே சூப்பராக இருக்குது. உங்களுக்கு வாய்ஸ் அசிஸ்டண்ட்லாம் உங்களுக்கு நல்லாவே மைக்லாம் ஒர்க் ஆகுது. நீங்கள் எது ப்ரொனவுன்ஸ் பண்ணிங்கனாலுமே கரெக்டாக எடுத்துக்குது. உங்கள் டிவியோட லெஃப்ட் பேக் சைடு பார்த்தீங்கன்னா 2 USB போர்ட்ஸ் வருவதுக்கான போர்ட் இருக்குது. அப்புறம் ஆப்டிக்கல் அவுட்டு, ஆடியோ இன்னு, வீடியோ இன்னு, HDMI போர்ட்டு பார்த்தீங்கன்னா 4 இருக்குது. அதில் 3வது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ERC சப்போர்ட் இருக்குது. உங்கள் ஹோம் தேட்டரு இல்லை சவுண்ட் பார்லாம் ஃபிட் பண்ணுறதுனா அந்த ஆடியோ கேபிள் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு HDMI போட்டு இதில் யூஸ் பண்ணிக்கலாம். அப்புறம் லேண்ட் சப்போர்ட் இருக்குது. கேபிள் ஆண்டனா யூஸ் பண்ணிக்கலாம். அதே மாதிரி பாட்டமில் உங்களுக்கு 20 வாட் ஸ்பீக்கர் கொடுத்துருக்காங்க. 2 கொடுத்துருக்காங்க, லெஃப்ட் கார்னர்லேயோ ரைட் கார்னர்லேயோ பாட்டமில். உங்களுக்கு அது பார்த்திங்கன்னா உங்களுக்கு டால்பி சப்போர்ட் பண்ணுது. டால்பி ப்ளஸ் சப்போர்ட்லாம் இருக்குது. ரைட் பேக் சைடு பார்த்திங்கன்னா உங்களுக்கு 3 பின் அடாப்டர் சொருகிறதுக்கான ஜாக் இருக்குது. அந்த இடத்துல நீங்கள் அந்த போர்ட்டில் சொருகிக்கலாம். அப்புறம் உங்கள் பில்டு குவாலிட்டி பார்த்திங்கன்னா உங்களுக்கு கொஞ்சம் மட்டமாக இருக்குதுன்னு தான் சொல்லணும். ஏன்னா நீங்கள் போடுற அமௌண்ட் அந்த மாதிரி. இப்போ 45,000க்குலாம் பார்த்திங்கன்னா உங்களுக்கு இதே ஸ்பெசிஃபிகேஷனுக்கு உங்களுக்கு 55 இன்ச்சு டிவிலாம் கிடைக்கிது வேறு பிராண்டில். ஹையர் அதெல்லாம் பார்த்திங்கன்னா உங்களுக்கு 55க்கே கிடைக்கிது, 55,000க்கு. இது பார்த்திங்கன்னா நீங்கள் 80,000 கொடுக்குற அளவுக்கு இருக்குது. ஆனால் பில்டு குவாலிட்டி பார்த்திங்கன்னா அதுக்கு ஏற்ற அளவு இல்லை. நீங்கள் ஸ்பெண்ட் பண்ணுற அமௌண்ட்டுக்கு ஏற்ற மாதிரி இல்லை. எல்லாமே பிளாஸ்டிக்கில் கொடுத்துருக்காங்க. பிளாஸ்டிக்கும் பார்த்திங்கன்னா உங்களுக்கு அந்தளவு சாலிடாக இருக்கான்னு கேட்டிங்கன்னா இல்லை, அந்தளவு சாலிடாலாம் இல்லை. அதே மாதிரி ரிமோட் உங்களுக்கு நல்ல குவாலிட்டியாக கொடுத்துருக்காங்க. கொஞ்சம் பார்த்து தான் யூஸ் பண்ணணும். ஏன்னா புதுசாக நீங்கள் உடச்சிட்டிங்க, கீழெல்லாம் போட்டு உடச்சிட்டிங்கன்னா 2,000 ரூபாய் ஆகும். நீங்கள் கேட்ட உடனே உங்களுக்கு கிடைக்காது, வெயிட் பண்ணணும் ஒரு 2 or 3 days. அப்போ தான் இந்த சேம் பிராண்டில் நீங்கள் கம்பெனிலேருந்தே வாங்க முடியும். உங்கள் டிவியோட ஃபீச்சர்ஸ்ன்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஆப்பிள் ஏர்ப்ளே சப்போர்ட் இருக்குது. அதே மாதிரி அலெக்ஸா, கூகுள் ஹோம் இந்த சப்போர்ட்லாம் இருக்குது. குரோம் காஸ்ட் பண்ணிக்கலாம். அப்புறம் மிரரிங் சப்போர்ட்டு எல்லாமே இருக்குது. உங்களுக்கு பெஸ்ட்டுன்னு சொல்லணுன்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மோஷன் ஃப்ளோன்னு ஒரு ஃபீச்சர் இருக்குது. அதை ஆன் பண்ணி வச்சுட்டிங்கன்னா உங்களுக்கு அவ்வளோ சூப்பராக இருக்கும். உங்களுக்கு எக்ஸாம்பிளுக்கு அவெஞ்சர்ஸ் மூவிஸ்லாம் பார்க்குறீங்கன்னா உங்களுக்கு அந்த ஸ்பீடாக ஒரு ஏரோப்ளைனு அதெல்லாம் போகிறதுலாம் பார்த்திங்கன்னா உங்களுக்கு கொஞ்சம் ஸ்லோ பண்ணி உங்களுக்கு லைவாக இருக்கிற மாதிரி உங்களுக்கு காமிக்கும். அந்த டெக்னாலஜி நல்லா இருக்குது. அடுத்த பெஸ்ட்டுன்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஸ்பீக்கர் தான் சொல்லணும். உங்களுக்கு அந்த வாய்ஸ் கிளாரிட்டி, சவுண்டு வேரியேஷன் பார்த்தீங்கன்னா டால்பிலாம் உங்களுக்கு அவ்வளோ சூப்பராக இருக்குது. இப்போ வேணால் பாருங்கள், உங்களுக்கு சவுண்டு ஒன்று சாம்பிள் காமிக்கிறேன். அதே மாதிரி உங்களுக்கு லைட் சென்சார்ஸ் ப்ரொவைட் பண்ணியிருக்காங்க. இது எந்த அளவுக்கு உங்களுக்கு எஃபெக்டிவாக இருக்குதுன்னு கேட்டிங்கன்னா அந்தளவு எஃபெக்டிவாக இல்லைன்னு தான் சொல்லணும். ஏன்னா அது எதுக்கு கொடுத்துருக்காங்கன்னே தெரியல, வேஸ்ட்டு தான் அது. நம்ம மொபைல்லே ஆட்டோ பிரைட்னஸ் மேக்ஸிமம் நம்ம ஆஃபில் தான் வச்சுருப்போம். இது பார்த்திங்கன்னா நான் டிவி வாங்கி
3 மாதம் யூஸ் பண்ணியிருக்கேன். 3 மாதமாக இது ஆஃபில் தான் இருக்கும், ஆன் பண்ணவே மாட்டேன். ஏன்னா நம்ம தேவைக்கு ஏற்ற மாதிரி அது மாறாது. அது இஷ்டத்துக்கு ஒரு பிரைட்னஸை வைக்கும். நமக்கு வந்து வீடியோ வந்து பார்த்திங்கன்னா அந்தளவு தெளிவாகவே தெரியாது, ரொம்ப டிம்மாக தெரியும். இந்த சோனி X80J டிவி பார்த்திங்கன்னா உங்களுக்கு ஆண்ட்ராய்டு ஓஎஸில் ரன் ஆகுது, ஆண்ட்ராய்டு 10 ஓஎஸ். அதே மாதிரி உங்களுக்கு 2GB ரேம் 16GB இன்டர்னல் ஸ்டோரேஜ் ப்ரொவைட் பண்ணுறாங்க. நிறைய பேருக்கு டவுட் வரும், நம்ம ஸ்மார்ட் டிவி வாங்குறதா இல்லை ஆண்ட்ராய்டு டிவி வாங்குறதான்னு. மேக்ஸிமம் நீங்கள் ஆண்ட்ராய்டு டிவியை ப்ரிஃபர் பண்ணுங்கள். ஏன்னா அதில் தான் உங்களுக்கு நிறையா பெனிஃபிட்ஸ் இருக்குது. ரெகுலர் அப்டேட்டு, அதே மாதிரி உங்களுக்கு கனெக்டிவிட்டி இஷ்யூ எது வந்தாலுமே உங்களுக்கு டக்குன்னு உங்களுக்கு அப்டேட் கொடுத்து ரெக்டிஃபை பண்ணிடுவாங்க. அதே மாதிரி மறக்காமல் ஸ்டெபிளைசர் யூஸ் பண்ணுங்கள். நிறைய பேருக்கு இந்த டவுட் இருக்கும், ஸ்டெபிளைசர் யூஸ் பண்ணலாமா வேணாமா. ஏன்னா இந்த மாதிரி பெரிய டிவிலலாம் பார்த்திங்கன்னா ஸ்டெபிளைசருக்கு பதிலாக அவங்களே ஒரு சிப்பு மாதிரி வச்சுருப்பாங்க. அதனால் ஸ்டெபிளைசர் வேணான்னு நிறைய பேர் சொல்லுவாங்க. அப்படிலாம் நினச்சி விட்றாதீங்க. மறக்காமல் ஸ்டெபிளைசர் வைங்க. அந்தந்த டிவி சைஸுக்கு ஏற்ற மாதிரி ஸ்டெபிளைசரோட ஆர்ம்ஸ் வந்து வேரி ஆகும். இப்போ 55 இன்ச் டிவிக்கெலாம் பார்த்திங்கன்னா நீங்கள் 3 ஆர்ம்ஸ் ஸ்டெபிளைசர் யூஸ் பண்ணியே ஆகணும். ஏன்னா விலை அதிகமான டிவி நீங்கள் வாங்கும்போது அது ரிப்பேர் ஆகிடுச்சுன்னா அது சரி செய்கிறதுக்கான காசும் உங்களுக்கு ரொம்பவே அதிகமாக செலவாகும். அதெல்லாம் அவாய்ட் பண்ணணுன்னா ப்ராப்பராக யூஸ் பண்ணுங்கள். உங்களுக்கு கூகுள் டிவி செட்டப்னு ஒரு ஆப்ஷன் இருக்கும், அதை கிளிக் பண்ணி நீங்கள் இன்ஸ்டால் பண்ணிட்டீங்கன்னா உங்களோட டிவியோட அப்பியரன்ஸே சேஞ்ச் ஆயிரும். உங்களுக்கு பார்த்திங்கன்னா இப்போ ஒரு ஹாட்ஸ்டாரு இல்லை யூடியூப்லலாம் போனீங்கன்னா உங்களுக்கு எப்படி அப்பியரன்ஸ் இருக்குது அந்த மாதிரி இருக்கும். ரொம்ப யூசர் ஃப்ரெண்ட்லியாக இருக்கும். அது பார்த்திங்கன்னா உங்களுக்கு மொபைல் வந்து கூகுள் டிவின்னு ஒரு ஆப் இன்ஸ்டால் பண்ணிவிட்டு அது மூலயமா நீங்கள் QR ஸ்கேன் பண்ணி இன்ஸ்டால் பண்ணணும். உங்கள் இந்த கூகுள் டிவி செட்டப் எப்படி பண்ணுறது அதையும் இந்த வீடியோலேயே சொல்லிடுறேன், பாருங்கள். அதேமாதிரி நீங்கள் ஒரு பெரிய சைஸ் டிவி வாங்குறீங்கன்னா அதுக்கேற்ற மாதிரி அதோட ரெசல்யூஷனுக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் வந்து உங்களோட செட்டப் பாக்ஸே நீங்கள் அப்கிரேட் பண்ணிக்கிங்க. இப்போ நீங்கள் ஒரு 32 இன்ச்சு டிவியில் பார்க்குறீங்கன்னா உங்களுக்கு SD பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நல்ல குவாலிட்டியாக இருக்கும். இதே நீங்கள் 55 இன்ச்சு இல்லை 42 இன்ச்சுக்கெலாம் போகிறீங்கன்னா உங்களுக்கு வந்து ஹெச்டிக்கு நீங்கள் உங்கள் செட்டப் பாக்ஸை வந்து அப்கிரேட் பண்ணிக்கிங்க. ஏன்னா உங்களுக்கு HD சேனல்ஸே 2K ரெசல்யூஷன் தான் ப்ரொவைட் பண்ணுறாங்க. ஆனால் நீங்கள் வாங்கியிருக்க டிவி பார்த்தீங்கன்னா 4K டிவி வாங்கியிருப்பீங்க. 4K டிவியில் 2K பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பிக்சல் கம்மியாக தான் தெரியும். அதனால தான் சொல்கிறேன் நீங்கள் வந்து HD சேனல்ஸை அப்கிரேட் பண்ணிக்கிங்க அப்படின்ட்டு. உங்கள் டிவிக்கான பிக்சர் செட்டிங்ஸ், சவுண்ட் செட்டிங்ஸ்லாம் எவ்வளோ வைக்கணும் அப்படின்றத அடுத்தடுத்த வீடியோவில் நான் அப்லோட் பண்ணுறேன், மறக்காமல் பாருங்கள். இதெல்லாம் பார்க்கணுன்னா நீங்கள் மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணிங்க. அப்போ தான் நம்ம போகிற வீடியோக்கான நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு உடனே வரும். ப்ளூடூத் மற்றும் வைஃபை ரேஞ்ச் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மோர் தென் 25 ஃபீட் உங்களுக்கு ஒர்க் ஆகுது. இப்போ நீங்கள் ஹாலில் இருக்கீங்க, உங்கள் ஹால் வந்து ஒரு 18 ஃபீட் இருக்குன்னா உங்கள் பெட்ரூம் ஒரு 10 ஃபீட்னா நீங்கள் உங்கள் பெட்ரூம் கார்னர் போயிட்டு நீங்கள் டோர் லாக் பண்ணியிருந்தாலுமே உங்களுக்கு வந்து ப்ளூடூத் வைஃபை ரெண்டுமே ஒர்க் ஆகுது. உங்கள் டிவியோட பேக் சைடில் இருக்க USB போர்ட் பார்த்தீங்கன்னா ஹார்ட் டிஸ்க் கூட சப்போர்ட் பண்ணும். நான் வந்து 1.5 TB ஹார்ட் டிஸ்க் போட்டு பார்த்தேன், கரெக்டாக ஒர்க் ஆகுது. ரொம்ப லேக் அந்த மாதிரிலாம் எதுவுமே இல்லாமல் நல்லாவே நார்மல் பென்ட்ரைவ் யூஸ் பண்ணுற மாதிரி யூஸ் பண்ணிக்கலாம். உங்களுக்கு அந்த டவுட் நிறைய பேருக்கு இருக்கும், ஹார்ட் டிஸ்க் சப்போர்ட் பண்ணுமான்னு. அதுவும் சப்போர்ட் பண்ணும். சரி வாங்க நம்ம வந்து எப்படி கூகுள் டிவி செட்டப் பண்ணுறதுன்றதை பார்ப்போம். இது பாருங்கள், இதுதான் நார்மலாக நீங்கள் வந்து டிவி செட்டப் பண்ண ஒன்றுமே இருக்கும். இப்போ நீங்கள் வந்து உங்கள் செட்டிங்ஸில் போனாலுமே நீங்கள் கூகுள் டிவி செட்டப் மாற்றிக்கலாம். இல்லை கீழே வந்து நீங்கள் ஸ்க்ரால் பண்ணி வந்தீங்கனாலுமே உங்களுக்கு கூகுள் டிவி செட்டப்னு ஒரு ஆப்ஷன் இருக்கும், அதை கிளிக் பண்ணி கூட நீங்கள் செட்டப் பண்ணிக்கலாம். உங்கள் டிவி ரிமோட்டில் பார்த்தீங்கன்னா 2 ஸ்க்ரால் பட்டன் இருக்குது. ஒன்று பார்த்தீங்கன்னா இந்த சென்ட்ரலில் இருக்குது பாருங்கள், லெஃப்ட் சைடு அந்த பட்டன்ஸு. இது பார்த்தீங்கன்னா நீங்கள் உங்கள் அப்ளிகேஷன்லாம் யூஸ் பண்ணுறீங்களா, உங்கள் டிவியில் வந்து நீங்கள் டவுன் ஏரோ ப்ரெஸ் பண்ணிங்கன்னா கீழே வரும், மேலே பார்த்துக்கு அப் ஏரோ, லெஃப்ட்டு ரைட்டுக்கு உங்களுக்கு லெஃப்ட் ஏரோ ரைட் ஏரோ இது யூஸ் பண்ணுவீங்க. இதே நீங்கள் ப்ரௌசர் யூஸ் பண்ணுறீங்க, உங்கள் டிவியில் வந்து நீங்கள் இன்டர்நெட் ப்ரௌசர் அந்த மாதிரி நிறையா ப்ரௌசருக்கு ஒப்பேரா இதெல்லாம் நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். அதுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா நீங்கள் உங்கள் சேனலில் ப்ளஸ்ஸு மைனஸ் இருக்குது பாருங்கள், இந்த பட்டன் தான் ஸ்க்ரால் பண்ணுறதுக்கு யூஸ் பண்ணுவீங்க. அங்கே வந்து உங்களுக்கு இந்த ஏரோ பட்டன்லாம் யூஸ் ஆகாது. ஸோ இதை நீங்கள் தெரிஞ்சுக்கிங்க, அப்போ தான் உங்களுக்கு யூஸ் பண்ணுறதுக்கு ஈஸியாக இருக்கும். இப்போ நீங்கள் உங்கள் செட்டப் கூகுள் டிவின்னு இருக்குது பாருங்கள், அந்த பட்டனை கிளிக் பண்ணோன்னே இந்த மாதிரி வரும். இதில் வந்து செட்டப் கூகுள் டிவின்னு கிளிக் பண்ணுங்கள். இப்போ உங்களுக்கு பார்த்தீங்கன்னா QR கோடு வந்துருச்சு, அது கீழே செட்டப் கோடுன்னு ஒன்று வந்துருச்சு. அதை வந்து நீங்கள் உங்கள் மொபைல் ஆப்பில் வந்து நீங்கள் இன்ஸ்டால் பண்ணி இந்த QR கோடை ஸ்கேன் பண்ணிவிட்டு கடைசியாக ஃபைனலாக இந்த கோடு கேட்கும், அதை நீங்கள் வந்து டைப் பண்ணணும். இப்போ உங்கள் ப்ளே ஸ்டோரில் போயிட்டு கூகுள் ஹோம் அப்படின்ட்டு டைப் பண்ணி சர்ச் பண்ணுங்கள். உங்களுக்கு ஃபஸ்ட் எடுத்தோன்னே ஒரு அப்ளிகேஷன் சஜஸ்ட் பண்ணோம் கூகுள் ஹோம்னு. அந்த ஐக்கானை கிளிக் பண்ணி நீங்கள் டவுன்லோட் பண்ணி இன்ஸ்டால் பண்ணுங்கள். இன்ஸ்டால் பண்ணதுக்கப்புறம் நீங்கள் அந்த அப்ளிகேஷனை கிளிக் பண்ணோன்னு உங்களுக்கு ஃபஸ்ட் எடுத்தோன்னே இப்படி தான் காமிக்கும். இதில் செட்டப் ஸ்டார்டட்னு கிளிக் பண்ணுங்கள். இப்போ நெக்ஸ்ட்டு கொடுங்க. இப்போ நீங்கள் நெக்ஸ்ட்டு கொடுங்க. லொக்கேஷன் கேட்குது, நெக்ஸ்ட்டு கொடுங்க. அலோ கொடுங்க. இது ஸ்கிப் கொடுத்துருங்க, உங்களுக்கு வேணும்னா அப்புறம் கூட நம்ம மாற்றிக்கலாம். ஸ்கிப் கொடுத்துட்டு அடுத்த ப்ரொசீஜர் போங்க. உங்களுக்கு டாப் கார்னரில் பாருங்கள், உங்களுக்கு லெஃப்ட் சைடில் ப்ளஸ்ன்னு இருக்குது, அந்த ஐக்கானை கிளிக் பண்ணிவிட்டு நியூ டிவைஸை கிளிக் பண்ணுங்கள். இப்போ நெக்ஸ்ட்டு கொடுங்க. இப்போ செட்டிங்ஸை கிளிக் பண்ணிவிட்டு இதை ஆன் பண்ணிக்கிங்க, லொக்கேஷன் ஆன் பண்ணிக்கிங்க.
ஒய்ஃபை கேட்கும். ஒய்ஃபை வந்து எனேபிள் பண்ணிடுங்க. ஏன்னா நெட் இருந்தால் தான் உங்களால் ஸ்கேன் பண்ணி ஃபுல் ப்ராசஸுமே கண்டினியூ பண்ண முடியும். அதனால் ஒய்ஃபை வந்து கனெக்ட் பண்ணிக்கிங்க. எல்லாமே அக்செப்ட் பண்ணிக்கிங்க. இப்போ உங்கள் டிவைஸை வந்து சர்ச் பண்ணுது. இப்போ வந்து உங்கள் டிவியோட நேம் காமிக்கும் உங்களுக்கு, டிவைஸ் நேமு. எஸ் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். உங்கள் கேமரா பர்மிஷன் கேட்குது, எஸ் கொடுங்க. அலோ கொடுங்க. இப்போ உங்கள் டிவியில் டிஸ்பிளே ஆகிற QR கோடை ஸ்கேன் பண்ணதுக்கப்புறம் உங்கள் டிவியோட கனெக்ட் ஆகிடும். கனெக்ட் ஆனதுக்கப்புறம் உங்கள் டிவியில் இனிமேல் நீங்கள் செட்டப் பண்ணணும். இப்போ கனெக்ட் ஆயிடுச்சு. அக்செப்ட் கொடுங்க. உங்கள் டிவியில் அக்செப்ட் கொடுங்க. அக்செப்ட் கொடுங்க. அப்படியே லைனாக அக்செப்ட் கொடுங்க. இப்போ கன்ஃபார்ம் கொடுங்க. கன்ஃபார்ம் கொடுத்ததுக்கப்புறம் மறுபடியும் கன்ஃபார்ம் கொடுங்க. கன்ஃபார்ம் கொடுங்க. இப்போ உங்களுக்கு இன்ஸ்டால் ஆகும் ஆப் எல்லாமே. இப்போ இன்ஸ்டால் ஆனதுக்கப்புறம் உங்களுக்கு பார்த்தீங்கன்னா உங்களோட அப்பியரன்ஸு, டிவியோட அப்பியரன்ஸ் இதுக்கு முன்னாடி இருந்ததுக்கும் இப்போக்கும் டோட்டலாக சேஞ்ச் ஆகிருக்கும். இங்கே பாருங்கள், உங்களுக்கு டோட்டலாக மாறிச்சு பாருங்கள். இப்போ நீங்கள் ஒரு டிஸ்னி ஹாட்ஸ்டார் ஆப் உள்ளே போனீங்கன்னா எப்படி இருக்குமோ அதே மாதிரி தான் இருக்கும். இதில் நீங்கள் எந்தெந்த ஆப் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணுறீங்களோ அந்த சப்ஸ்கிரைப் பண்ண ஆப்பெல்லாம் நீங்கள் இதிலே பார்த்துக்கலாம். உங்கள் டிவிலையும் பார்த்துக்கலாம், மொபைல்லையும் பார்த்துக்கலாம். அது உங்களோட சப்ஸ்கிரிப்ஷன் பேக்குக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணிங்க. அப்போ தான் நம்ம போகிற வீடியோக்கான நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு உடனே வரும். அப்படியே உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கும் ஷேர் பண்ணுங்கள். தேங்க்யூ ஃப்ரெண்ட்ஸ்.